குருச்சுக்குரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிட ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழி குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, நம்ம இன்றைக்கு எதை பற்றி பார்க்க போனால் வருகின்ற செவ்வாய் கிரக பயிற்சி அதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ தொடர்ந்து ஒவ்வொரு கிரக பயிற்சியும் இந்த குருசுக்கரன் டிவியில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய நம்ம டாபிக் பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய் கிரக பயிற்சி 12 ராசிக்காரர்களுக்கு எது சம்மந்தமாக சிறப்பாக இருக்கும். பொதுவாக செவ்வாய்னா யார்? செவ்வாய் எடுத்துக்கிட்டால் வீரம் விவேகம் அதுக்கு அதிபதியாக இருந்தது செவ்வாய் பகவான் தான். அப்படிப்பட்ட இந்த செவ்வாய் பகவான் இந்த 12 ராசியில் வரும்போது எது சம்பந்தமாக சிறப்பாக இருக்கும். பொதுவாக மண் மனை யோகம் வேணும்னா இந்த செவ்வாய் அதிகமாக வேணும். ஒரு மனிதனுக்கு வீரமாக இருக்கிறானா அப்படின்னா அந்த செவ்வாய் பகவான் அதிகமாக வேணும். பொதுவாக அந்த காவல் யூனிஃபார்ம் இது சார்ந்த விஷயம் அதிபதியாருன்னா அந்த செவ்வாய் தான். அப்போ எல்லாத்துக்கும் ஒரு மனிதனுக்கு தைரியம் வேணும்னா அந்த செவ்வாய் நல்லா இருக்கணும். அப்படிப்பட்ட அந்த செவ்வாய் கிரக பயிற்சியை பார்த்தா இப்போ பொதுவாக நம்ம குரு சுக்கரன் டிவியில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு புத்தாண்டு பலன் கொடுத்தோம், குரு பயிற்சி வீடியோ கொடுத்தோம், இப்போ சுக்கர பயிற்சி வீடியோ கொடுத்தோம். அனைத்து பயிற்சிக்குமே குரு சுக்கரன் டிவியில் எனக்கு நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. அது இல்லாமல் நிறைய பேர் எனக்கு ஜாதகம் அனுப்பியிருக்கீங்க. ஜாதகம் பார்த்த பிறகு அவங்க உறவினர் நண்பர்கள் சொல்லி நிறைய ஜாதகம் அனுப்பிடுறீங்க. அனைவருக்கும் என்னுடைய குரு சார்பாக நான் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளிலேயே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாத்துக்குமே அனைவருக்குமே குறைஞ்ச நாள் எனக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கேன். அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த குரு சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி பார்க்கக்கூடிய டாபிக் பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரக பயிற்சி இந்த 12 ராசிக்காரர்களுக்கு எது சம்மந்தமாக சிறப்பாக சொல்லி ஒரு பொது பலனாக பார்க்க போகிறோம். பொதுவாக அதுக்கு முன்னாடி நம்ம பண்ணக்கூடிய இந்த ஸ்தலம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோ எல்லாமே பார்க்குறீங்க. இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குரு ஸ்தலமாக பார்த்து பெரிய பெரிய பழைய நூற்றாண்டு கோவிலேருந்து நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி பார்க்கக்கூடிய கோவில் பார்த்தீங்கன்னா அதாவது இவனால் குருஸ்தலமாக கொடுத்தேன். இப்போ அம்மன் கோயிலில் கொடுத்துருக்கேன். அதாவது பொங்காலம்மன்கிற ஒரு பழைய நூற்றாண்டு கோவிலேருந்து உங்களுக்கு நான் இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். சரிங்களா? இந்த பொங்காலம்மன் கோவிலேருந்து இந்த வீடியோ, அதாவது புதுக்கோட்டை மாவட்டத்தில் அண்டாக்குளம் பக்கத்தில் பொங்காலாப்பட்டிங்கிற கிராமத்தில் பக்கத்தில் பொங்காலம்மன்கிற ஒரு அம்மன் அமைஞ்சிருக்கு. இந்த அம்மன் கோயிலேருந்து தான் நான் வீடியோ பண்ணுறேன். இந்த கோயிலை பார்த்தேன். பார்க்கும்போது பார்த்தா இதோடைய வரலாறு நம்ம கேட்கும்போது நமக்கே ஒரு பிரம்மாண்டமாக இருந்துச்சு. என்னடா இந்த வரலாறு இவ்வளோ சிறப்பாக சொல்கிறாங்க இந்த அம்பாலை பற்றி அப்படின்னு சொல்லி நான் பார்க்கும்பொழுது இந்த அம்பாலை பற்றி ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி தான் சொன்னாங்க. உடனே இந்த இடத்துக்கு நம்ம வீடியோ பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு தோணுச்சு. அதாவது எதர்ச்சியாக அந்த பாதையில் அப்போ அந்த காலத்தில் யாரும் நடந்து போயிருக்காங்க. நடந்து போகும்போது அவரால் நடக்கவே முடியலை. ரொம்ப நடக்க முடியும் போது இந்த இடத்துல உட்காந்துருக்காரு. இந்த இடத்துல இந்த அம்மன் 7 கன்னிமார்கள் இவனை இருந்திருக்காங்க. இந்த அம்மனை பார்த்து அவர் கேட்டிருக்காரு, என்ன இந்த நடக்கவே முடியலாமா, நீங்கள் சில இந்த காலம் சாமியாக உட்காந்துருக்கீங்க, என்னை நடக்கிறதுக்கு சக்தியை கொடுங்க, என் காலை பொண்ணா மாற்றுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த சாமி அப்படியே அந்த கன்னிமார்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இவருடைய காலை அப்படியே பொண்ணா மாறி இருக்கு. பொண்ணா தங்கமாக மாறி இருக்கு 2 காலுமே. அப்படி தங்கமாக மாறும்போது அவங்களுக்கே ஆச்சரியமாகி போச்சு. என்ன இந்த அம்பாளுக்கு இந்த 7 கன்னிமாருக்கும் இவ்வளோ ஒரு சக்தி இருக்குதான்னு சொல்லிட்டு தான் அவர் உடனே இந்த அம்மாளுக்கு அந்த அம்பாளுக்கு அந்த பேரை வச்சுட்டு போயிருக்காங்க. அதாவது பொங்காலம்மன். இனிமேல் உங்களுக்கு பேர் பொங்காலம்மன்கிற பேரை வச்சுக்கிடுவோம். ஏன் இந்த பேர் வருதுன்னா பொங்காலம்னா பார்த்தீங்கன்னா பொண்ணு தானே, தங்கம் தானே. அப்போ அந்த பேரே இந்த சாமிக்கு அந்த காலத்திலே வச்சுட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் பழைய நூற்றாண்டு பேர். இந்த பேர்னா எப்படி அந்த காலத்தில் நம்ம முனிவர் சித்தெல்லாம் யோசிச்சான்னு தெரியல. இந்த அம்மனுடைய பேரை இப்படி அழகாக சூப்பராக வச்சுட்டு போயிருக்காங்க. அதனால தான் இந்த பொங்காலம்மன் அப்படிங்கிற போது இந்த ஸ்தலம் என்னமாகுது, தங்கத்துக்குள்ள அதிபதி உள்ள இடமா இந்த இடம் அமைஞ்சிருக்கு. அப்போ இந்த அம்மனை கும்பிட வீட்டில் பொன் பொருள் சேரும் அப்படிங்கிற ஒரு சாஸ்திரம் இந்த இடத்துல கேட்கும்போது சொல்கிறாங்க. அந்த சாஸ்திரத்தை இந்த அம்பாலை கும்பிட்டா எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. எந்த ஒரு தீய சக்தி இந்த ஸ்தலத்துக்கு வந்துட்டு போங்க, எல்லாமே இருக்காது அப்படிங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல நான் பார்க்கும்போது இந்த வீடியோ நான் கண்டிப்பாக பண்ணணும்னு சொல்லி என்னுடைய வீடியோ இங்கே பதிவு பண்ணுறேன். பொதுவாக இந்த 7 கன்னிமார்கள் யார் அப்படின்னு சொல்லி ஷார்ட்டாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த இடத்துல இந்த கன்னிமார்கள் என்னென்ன இதில் அவங்க ரொம்ப தைரியமாக இருக்கான்னு பார்ப்போம். பொதுவாக 7 கன்னிமாருடைய டீட்டெயில் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு உள்ள கன்னிமாருக்கு பார்த்தீங்கன்னா பிரம்மரால் உருவாக்கப்பட்டது தான் பிரம்மாகி அப்படிங்கிற ஒரு கன்னிமார். இங்கே ஃபஸ்ட்டு அதான் பிரம்மாகி. இந்த அம்பாலை வழிபாடு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா முழுக்க கல்விக்கு, படிப்பு சார்ந்த விஷயம், கல்வி சார்ந்த விஷயம், பட்டம் பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் சார்ந்த விஷயம் யாருக்குமே சரியாக இல்லைன்னா இந்த அம்பாளுக்கு இந்த அதாவது இந்த பிரம்மாகிங்கிற அம்பாலை வழிபாடு பண்ணிட்டு போனால் அனைத்து விதமும் நல்ல சுகமாகுது. அப்போ என்ன கிழமையில் வழிபாடு பண்ணணும்? புதன்கிழமையில் வழிபாடு பண்ணணும். அப்போ புதன் தானே கல்விக்கு அதிபதி. அப்போ இந்த பிரம்மாகிங்கிறது என்ன, சரஸ்வதி ரூபம். அப்போ இருக்கும்போது இந்த கல்வி சார்ந்த விஷயம் நல்லா இருக்கணும் அப்படின்னா புதன்கிழமையில் இந்த அம்பாளுக்கு வழிபாடு பண்ணி இவங்க பேர் அபிஷேகம் வழிபாடு பண்ணால் மிக சிறப்புங்கிறாங்க. முதல் விஷயம். அடுத்து பார்த்தோன்னா 2வது அம்பாள் பார்க்கும்போது பார்த்தோன்னா சிவன் ரூபத்தில் உருவாக்கப்பட்டது தான் மகேஸ்வரி அப்படிங்கிற அம்பாள் 2வது கன்னிமாரில் 7 கன்னிமாரில் 2வது கன்னிமாராக அமைச்சிருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா இது உடல் சார்ந்த பிரச்சனையை ரொம்ப தீர்வு பண்ணி கொடுக்குறாங்க. அப்போ சிவன் சக்தி தானே, வீரம் தானே. அப்போ அப்படி கொடுக்கும்போது உடல் ரீதியாக பித்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள், உடம்பு சார்ந்த விஷயம், உஷ்ணம் சார்ந்த பிரச்சனை, இது எல்லாமே இந்த அம்பாலை வழிபாடு பண்ணும்போது எல்லாமே சரியாகுது அப்படிங்கிற இந்த அம்பாளுக்கு கொடுக்குறாங்க. அப்போ வீரம் விவேகம் வேணும்னா கண்டிப்பாக இந்த அம்பாலை மகேஸ்வரிங்கிற அம்பாலை, சிவனுடைய ரூபத்தில் உள்ள மகேஸ்வரி அம்பாலை வழிபாடு பண்ணால் அனைத்து விதமான நோய்களுக்கும் பித்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள் எல்லாமே சரியாகுது அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அடுத்த அம்பாள் முருகனுடைய ரூபத்தில் இங்கே அமைஞ்சிருக்காங்க. அதாவது கௌமாரி
கௌமாரிங்கிறது 3வது அம்பாள் வந்து கௌமாரி. இந்த அம்பாலை வந்து வழிபாடு பண்ணும்போது முருகனை எடுத்துட்டா என்ன, சஷ்டி திதிங்கிறது முருகனுக்கு மிக உகந்த திதி. அப்போ இந்த தெய்வத்தை செவ்வாய்க்கிழமையிலையோ இல்லை சஷ்டி திதியிலையோ வந்து வழிபாடு பண்ணும்போது குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிது இந்த கௌமாரியை வழிபாடு பண்ணும்போது. அப்போ இந்த அம்பாள் இந்த அனுகூலத்தை உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஒரு சில பேருக்கு நிறைய வருஷத்தில் குழந்தையே இல்லை அப்படின்னா இந்த இடத்துக்கு வந்துருப்பாங்க. ஏன்னா இந்த ஸ்தலமே பாருங்கள், பேர் பாருங்கள் பொங்காலம்மன். அப்போ பொங்காலம்மன் என்ன பொண்ணுனா குரு தானே, குருக்கு யார், குழந்தை தானே அதிபதி. அப்போ இது குரு ஸ்தலமாக தான் இந்த ஸ்தலம் இருக்குது. அப்போ இருக்கும்போது இந்த ஸ்தலத்தில் வந்து இந்த அம்பாலை வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக குழந்தை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக 100% குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆனால் இந்த அம்பாளுடைய பேரை வச்சோம்னா கண்டிப்பாக வேண்டுதல் பண்ணிட்டு போனால் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா விஷ்ணுடைய ரூபத்தில் தான் அமைஞ்சிருக்காங்க வைஷ்ணவி அப்படிங்கிற ஒரு அம்பாள் இங்கேயும் அமைஞ்சிருக்காங்க. அதாவது 4வது அம்பாள் வந்து வைஷ்ணவி. இந்த அம்பாலை வழிபாடு பண்ணும்போது பார்த்தோன்னா உடலில் உள்ள பிரச்சனை எல்லாமே இந்த விசக்கடி சம்மந்தமாக இருக்குது பார்த்தீங்களா, திடீர்னு ஸ்கின் அலர்ஜி வந்துருச்சு, ஏதோ கடிச்சிச்சு, எனக்கு சரியாகலை விசக்கடி, எங்கேயோ எந்த டாக்டரை பார்த்துட்டேன், எல்லா மருந்து சாப்பிட்டுட்டேன், எனக்கு உடம்புல ஒன்றுமே நல்லா தாங்க இருக்குது எனக்கு, ஏன்னா உடம்புல ஒரே ஸ்கின் பிரச்சனையாக இருக்குங்க. இந்த அம்பாலை வந்து வழிபாடு பண்ணும்போது உடல் ரீதியாக உள்ள பிரச்சனை எல்லாமே தீர்வுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. அப்போ விசக்கடி சம்பந்தமாக நோய் உள்ள தாக்கம் உள்ளவங்க இந்த இடத்துக்கு, தோல் சம்பந்தப்பட்ட நரம்பு சம்பந்தப்பட்ட இடத்துக்கு இந்த அம்பாலை வந்து வழிபாடு பண்ணும்போது அனைத்து விதமான நோய்களும் சரியாகுது. அப்போ என்ன கிழமையில் வந்து வழிபாடு பண்ணணும், பொதுவாக எடுத்திங்கன்னா அதாவது திருவோண நட்சத்திரத்தில் வந்து இந்த அம்பாலை வந்து வழிபாடு பண்ணும்போது மிகப்பெரிய அனுகூலம். ஏன்னா விஷ்ணுடைய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா திருவோணம், பெருமாளுடைய நட்சத்திரம். அப்போ அந்த நட்சத்திர திருவோணத்தில் வந்து வழிபாடு பண்ணும்போது அனைத்து விதமான நோய்களும் சரியாகுது. அப்போ ஏகாதசி திதியில் வந்து வழிபாடு பண்ணணும், இல்லை திருவோண நட்சத்திரத்தில் வந்து இந்த அம்பாலை வழிபாடு பண்ணும்போது மிகப்பெரிய அனுகூலம் உங்களுக்கு கிடைக்குது. அப்போ உடம்பு சம்பந்தமாக ஸ்கின் சம்பந்த பிரச்சனையை சரி பண்ணி கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வராகி, 5வது ரூபம் உள்ளது வராகி அம்பாள். இது வந்து முக விசேஷ அம்பாள். இது எல்லாரும் தெரியாத ஆளே இருக்க மாட்டாங்க. இவங்க வந்து பஞ்சமி திதியில் பிறந்திருப்பாங்க. அதனால தான் பஞ்சமி திதியில் வந்து வராகி அம்மனுக்கு செவ்வரளி மாலையிட்டு, இந்த அம்பாலை வழிபாடு வர முறையை சொல்கிறேன், செவ்வரளி மாலையிட்டு அந்த அம்பாளுக்கு சக்கரை வள்ளிக்கிழங்கு, மரவள்ளிக்கிழங்கு இதெல்லாம் கிழங்கனா வச்சு அவங்களுக்கு நைவேத்தியம் பண்ணி வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு எல்லா விதமான வசியத்தையும் அவங்க கொடுத்துருவாங்க. உங்களை யாருமே எதிர்த்து பேச முடியாது. நீங்கள் எது சொன்னாலும் அவங்க எல்லாரும் கேட்கணும். ஒரு போர்ப்படை தலைவியாக உங்கள் தலைமை பொறுப்புக்கு கொண்டு போவாங்க. யாரெல்லாம் அரசியல் சம்மந்தமாக யாருக்கெல்லாம் அரசியல் சப்போர்ட்டை கிடைக்கல அப்படின்னா இந்த அம்பாலை வந்து வழிபாடு பண்ணிவிட்டு இந்த அம்பாலை பஞ்சமி திதியில் வந்து வழிபாடு பண்ணி அபிஷேகம் பண்ணி வழிபாடு பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு அரசாங்கம் அரசியல் சம்மந்தமாக நிறைய நல்ல விஷயம் கண்டிப்பாக கிடைக்கும். ஒருத்தர் யாருமே உங்களை எல்லாம் எதிரியாக பார்க்குறான், எதிரி தொந்தரவாக இருக்குது, எனக்கு எதுவுமே சமாளிக்க முடியலை, எல்லாமே எந்த எடுத்தாலும் சரியில்லை, தொழிலும் சரியில்லை, எதுவுமே சரியில்லைன்னா இந்த வராகி அம்பாலை வந்து பஞ்சமி திதியில் வந்து வழிபாடு பண்ணால் அனைத்து விதமான செல்வமும் கிடைக்குது. அப்போ இந்த அம்பாள் வந்து என்ன பண்ணுறாங்க, எதிரி தொல்லை, தொந்தரவு, மாந்திரிக சம்பந்த தொந்தரவு இது எல்லாமே சரி பண்ணி கொடுக்குறாங்க இந்த அம்பாலை வந்து வழிபாடு பண்ணும்போது. இது 5வது அம்பாள் பஞ்சமுகி, அதாவது பஞ்சமி திதியில் பிறந்ததான் வராகி அம்மன். அப்போ இந்த 5வது கன்னிமாராக இந்த வராகி அம்மன் அமைஞ்சிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா 6வது கன்னிமார் பார்க்கும்போது பார்த்தோம்னா இவர் வந்து வராக மூர்த்தியால் அவதாரம் எடுத்தது தான் இந்த வராகி அம்மன். அடுத்து பார்த்தோம்னா 6வது இந்திரனுடைய ரூபத்தில் பிறந்தவங்க தான் இந்திராணி அப்படிங்கிற அம்பாள் வந்து இங்கே அமைஞ்சிருக்காங்க. இந்திரன் என்னங்க, சுகபோகமாக வாழ்கிறது தானே. இந்திரன் போல வாழ்க்கடா, உனக்கு என்னடா வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அப்போ இந்திரன் போலனா கடனே இல்லாமல் சுகபோகமாக வாழக்கூடிய நபர் தான் இந்திரன். அப்படி இருக்கும்போது இந்த கடன் பிரச்சனை இல்லைவங்க, எவ்வளோ தலைக்கு மேலே கடன் வந்துருச்சு, அந்த பிரச்சனை சரியே பண்ண முடியலை அப்படின்னா இந்த அம்பாலை வந்து இந்திரனுங்கிற இந்திராணிங்கிற அம்பாலை வந்து வழிபாடு பண்ணால் அனைத்து விதமான செயல்பாடும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும். இந்த கன்னிமாரில் 6வது கன்னிமாராக அமைஞ்சிருக்காங்க இந்திராணி என்கிற அம்பாள். அடுத்து பார்த்தோம்னா 7வது சிவனுடைய ரூபத்தில் பத்ரகாளி ரூபத்தில் அமைஞ்சது தான் சாமுண்டி ஈஸ்வரி. 7வதாக உள்ள கடைசி கன்னிமார் எடுத்துக்கிட்டா சாமுண்டி ஈஸ்வரிங்கிற கன்னிமார் அமைஞ்சிருக்காங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மாந்திரிகம் சம்பந்தப்பட்ட ஏவல் பில்லி, வீட்டில் எனக்கு சூனியம் வச்சுட்டாங்க, எல்லாமே சரியாக இல்லை, குடும்பம் பிறந்தது சரியாக ஒரு விருத்தி ஆகலை, எனக்கு என்னன்னே தெரியல, எனக்கு அச்ச உணர்வாக இருக்குது, இதை வச்சுருக்காங்களா இல்லையா, அச்ச உணர்வாக உள்ளவங்க இந்த அம்பாலை, உக்கிரமான இந்த அம்பாலை வந்து வழிபாடு பண்ணிட்டு போனால் அனைத்து விதமான விஷயங்களும் சரியாகுது. அப்போ என்ன பண்ணணும், செவ்வாய்க்கிழமையில் ராகு காலத்தில் இந்த சாமுண்டீஸ்வரியை வந்து வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய அனுகூலத்தை கொடுக்குறாங்க. அப்போ இந்த வழிபாடு எல்லாமே அனைத்து விதமான ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு காலமும் ஒவ்வொரு விசேஷமான பூஜை பண்ணும்போது மிக சிறப்பான அனுகூலத்தை கொடுக்குறாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஸ்தலத்தில் தான் என்னுடைய வீடியோ இந்த குருச்சுக்கரன் டிவிலேருந்து பண்ணுறேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த இப்போ இந்த பொதுவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இதை விட தாண்டி இங்கே ஒரு விசேஷமான ஒரு இடமா அமைச்சிருக்கு. ஏன்னா இதில் என்னென்னா இந்த அம்பாள் 7 கன்னிமார் மட்டும்தான் பார்க்க முடியும். இந்த கன்னிமாரில் பார்த்தோன்னா வடக்கு திசையை பார்த்து உட்கார்ந்த ஒரே இடம் இங்கே மட்டும்தான் இருக்கும், வேறு எங்கேயும் இங்கே பார்க்க முடியாது. 7 கன்னிமாரில் வடக்கு திசை பங்கிறது பார்த்தோம்னா வடக்குங்கிறது குருவுடைய திசை. அப்போ வடக்கு திசை பார்த்த அந்த அம்பாலை வழிபாடு பண்ணும்போது பொன்னும் பொருளும் சேர்க்கை உங்களுக்கு எல்லாமே தேடி வரும். அப்போ இந்த அம்பாளுக்கு இந்த இடத்துல அவ்வளோ ஒரு ஐஸ்வர்யம் கிடைக்குது. அனைவருமே
வந்து வழிபாடு பண்ணி அனைவரும் செல்வம் செழிப்போட வாழணும் நான் வேண்டிக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இதையெல்லாம் தாண்டி சர்ப்பதோஷம் உள்ளவங்க, செவ்வாய் தோஷம் சர்ப்பதோஷம் உள்ளவங்க இந்த இடத்துக்கு வந்துருப்போம்னா இது எல்லாமே சரியாகுதுங்க. இங்கே நாக சர்ப்பமே அமைச்சிருக்காங்க, அந்த காலத்திலே அமைச்சிருக்காங்க, பழைய நூற்றாண்டுக்குள்ளேயே சர்ப்பம் வச்சு வழிபாடு பண்ணியிருக்காங்க. அப்போ சர்ப்பதோஷம் செவ்வாய் தோஷம் இது உள்ளவங்க இங்கே வந்து வழிபாடு பண்ணால் உங்களுக்கு எல்லாமே அனுகூலமாக இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா இது எல்லாமே வழிநடத்தவர் யாருன்னா வீரபுத்திரன் சொல்லி இன்னொருத்தர் இங்கே அமைஞ்சிருக்காருங்க. வீரபுத்திரனா எல்லாத்தையும் வழி நடத்தி கொண்டு போகிறவர். அப்போ அந்த அவரும் அமைஞ்சிருக்காரு, இங்கே விநாயகர் பெருமானும் அமைஞ்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஸ்தலத்துலேருந்து குரு ஸ்தலத்துலேருந்து தான் என்னுடைய வீடியோவை நான் பதிவு பண்ணுறேன். அனைவருமே இந்த வீடியோ தவறாமல் பாருங்கள், கடைசி மட்டும் வீடியோ பாருங்கள். இந்த செவ்வாய் கிரக பயிற்சி வீடியோ பற்றி நான் ஃபுல்லாக டீட்டெயிலாக கொடுக்குறேன், நட்சத்திர பலன் கொடுக்குறேன். கடைசி மட்டும் வீடியோ பாருங்கள், வீடியோக்குள்ளே போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, இதுலையுமே பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்க தாய் உள்ள குணம் உள்ளவங்க யாருன்னா இந்த கடகராசிக்காரங்க. இந்த கடகராசிக்கார்ட்ட எந்த வேலை கொடுத்தாலும் சரி ஒரே ஒரு சிந்தனையோடு பயணிக்கிறவங்க யாருன்னா அந்த கடகராசிக்காரங்க தான். எந்த வேலை கொடுத்தாலும் கரெக்டாக அந்த வேலையை போய் முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை வந்து இந்த கடகராசிக்காரர்கிட்ட அதிகமாக இருக்கும். எந்த வேலை எடுத்தாலும் வேகமாக போகிறது. ஸோ சரராசி எந்த வேலை கொடுத்தாலும் வேகமாக முடிப்பாங்க. அதே மாதிரி பார்த்தோன்னா இவங்களுக்குன்னு எதையுமே சேமிச்சிக்க மாட்டாங்க. குடும்பத்தோட சிந்தனை இந்த இவங்க கடகராசிகள்கிட்ட அதிகமாக இருக்கும். தன் குடும்பத்துக்காக, தன்னுடைய குழந்தைக்காக, தன்னுடைய சங்கதிக்காக உழைக்கக்கூடிய நபர்கள் இந்த கடகராசிக்காரங்கள். எதுலேயுமே ஒரு பாசத்துக்கு அடிபணிஞ்சு போகிறவங்க யாருன்னா இந்த கடகராசிக்காரங்க தான். அப்படிப்பட்ட இந்த கடகராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய இந்த செவ்வாயுடைய கிரக பயிற்சி எது சம்பந்தமாக சிறப்பாக இருக்கும் சொல்லி ஒரு பொது பலனை நான் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு விதிஜாதத்தில் எடுத்து பார்த்துக்குங்க. இது வந்து ஒரு பொதுவான பலன் தான். நான் ஒவ்வொரு கிரக பயிற்சியும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா சோபகிருது வருஷ பிறப்பு வீடியோ பார்த்துருந்தோம். அடுத்து பார்த்தோன்னா சுக்கிர பயிற்சி வீடியோ கொடுத்துருந்தேன். அதுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க கடகராசிக்காரங்க. நிறைய பேர் எனக்கு ஆதரவு கொடுத்துருக்கீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே என்னுடைய குரு சார்பாக நான் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சு. நம்ம சேனல் குறைந்த நாள் ஆரம்பித்து நிறைய சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க அனைவருமே. இந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுப்பேன்னு நான் எதிர்பார்க்கல. கண்டிப்பாக நிறைய அனைவருக்கும் என்னுடைய குரு சார்பாக நான் நன்றி தெரிவிச்சேன். ஏன்னா நிறைய பேர் ஜாதகம் அது இல்லாமல் ஜாதகம் நிறைய பேர் அனுப்பியிருந்து உங்கள் ஜாதகத்துக்கு பலன் தெரிஞ்ச பிறகு உங்கள் உறவினர் நம்மள்கிட்ட போய் நிறைய பேர் ஜாதகம் பார்த்த பிறகு அவங்க சொன்ன வார்த்தை எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒரு ஜாதகம் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் மன திருப்தியாக இருக்குது, நீங்கள் கொடுக்கக்கூடிய பலன் வந்து துல்லியமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அனைவருக்குமே குரு சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய இறை சிந்தனை என்னுடைய குரு வாரிசுகளுக்கு உங்களுக்கு இனிமேல் நல்லபடியாக வந்து சேரும். என்னுடைய ஜோதிட ஞானம் என்னுடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியாக வந்து சேரும். ஏன்னா ஜோதிடரும் மருத்துவரும் ஒன்றுங்கிறாங்க. அப்போ எந்த ஒரு மனிதன் இருந்தாலும் கஷ்டம் இல்லாமல் எந்த மனிதன் கண்டிப்பாக இருக்கவே முடியாது. ஃபஸ்ட்டு தெரிஞ்சுங்க, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு கர்ம வினை கண்டிப்பாக இறைவன் கொடுத்துருக்காரு. அந்த பிறவி எடுத்ததே பார்த்தீங்கன்னா எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலவர் செல்வா நல்லா வரும், பெரிய பணக்காராக இருப்பார், எல்லாமே செல்வங்கள் எல்லாமே இருக்கும், அனைத்து வசதியும் இருக்கும். இருந்தாலும் ஒரு மனக்குழப்பத்தில் ஒரு மன சஞ்சலத்தில் இருப்பார். அவர் சொல்வார் எல்லாமே என்கிட்ட இருக்குங்க, ஆனால் இருந்தால் ஒரு மன நிம்மதி மட்டும் என் வாழ்க்கையில் என்ன கஷ்டப்பட்டுகிட்டே இருக்காங்க, சரியான ஒரு நிம்மதியாக இல்லைங்க அப்படிம்பாங்க. அப்போ அவர் பிறக்கும்போது எந்த கோள்கள் பலவீனமாக இருக்கோ அந்த கர்ம வினையை அவர் பிறந்திருக்காரு அர்த்தம். ஒரு சில பேர் எதுவுமே இருக்காது, ஆனால் சந்தோஷமாக ஹாப்பியாக இருப்பாங்க. பணக்காசு எதுவுமே இருக்காது, எல்லாமே குடும்ப ஃபேமிலி எல்லாம் சந்தோஷமாக ஃபேமிலி போகிறோம். அப்போ அந்த கர்ம வினை அவங்க முன்னோர்கள் நல்ல விஷயத்தை பண்ணியிருப்பாங்க, அந்த கர்ம வினையை இவங்க நல்ல விதமாக வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. இதுதான் கர்ம வினைங்கிறது. அப்போ ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு கர்ம வினையில் பிறக்காமல் யாருமே இருக்க முடியாது. எல்லா மனிதனுக்கும் ஒரு கர்ம வினை உண்டு. எல்லாருமே கர்ம வினை இல்லாமல் யாருமே இருக்க முடியாது. இந்த ஜனனம் இந்த கலியுகத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னா ஒவ்வொரு கர்மவினை ஒவ்வொரு மனிதனும் பிறந்திருப்பீங்க. அப்போ அந்த கர்மவினை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த ஜோதிடம் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஜோதிடத்தில் உள்ள ஒவ்வொரு விஷயத்தை பண்ணும்போது எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக வரும். அதனால தான் ஒரு கரு உருவாகும் போதே ஒரு ஜாதகம் உருவாக்கப்பட்டதுங்கிறாங்க. அப்போ கரு உருவாகும் போது என்ன அதெல்லாம் தான் ஜாதகத்தில் எழுதி பார்ப்பாங்க. கற்ப செல் நீக்கி அப்போ தாயின் கரு தெரிக்கும் போது எந்த கிரகம் நல்லா இருக்கோ அந்த கிரகத்தில் அவர் சிறந்து விளங்குவார். எந்த கிரகம் பலவீனமாக இருக்கோ அது சார்ந்ததில் அவர் பலவீனமாக இருப்பார். பொதுவாக அதனால தான் அந்த ஜாதகத்தை எடுத்தவொடனே ஒரு வயசுக்கு அப்புறம் ஜாதகம் எழுதுகிறாங்க. ஜாதகம் எழுதி பார்ப்பாங்க, எப்படி இந்த பையனோட ஜாதகம் எனக்கு யோகமாக இருக்கா, அப்பா அம்மாவுக்கு எப்படி இருக்குது, தாத்தாவுக்கு எப்படி இருக்குது, பாட்டிக்கு எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்ப்பாங்க. பார்த்துக்கிட்டு தான் அதில் பயணிப்பாங்க. அதே மாதிரி பார்த்தோன்னா பொதுவாக இந்த கடகராசியை எடுத்துக்கிட்டால் இப்போ செவ்வாயுடைய கிரக பயிற்சி பார்ப்போம். இந்த செவ்வாய் பவன் பார்த்தோன்னா மே மாதம் 10ஆம் தேதியிலேருந்து பார்த்தோன்னா ஜூன் மாதம் 25ஆம் தேதி வரும் பயிற்சி ஆகிறார். செவ்வாய் 45 நாள் ஒரு ராசியில் அவர் இருப்பார். அப்படி இருக்கும்போது பார்த்தா இந்த செவ்வாய் பயிற்சி எடுத்துக்கிட்டால் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து நீசமான ஒரு பயிற்சியாக வருது. அதனால தான் இந்த செவ்வாய் பயிற்சியை நம்ம ரொம்ப முக்கியமாக நம்ம வீடியோ பண்ணுறோம். ஏன்னா இதில் ஒவ்வொருத்துக்கும் நல்லாயிருக்கும், ஒரு சில பேருக்கு பலவீனமாக. அப்போ ஜாதகத்தில் செவ்வாய் பலம் இறந்துருந்தாருன்னா ஒரு சில பாதிப்பை கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா உங்கள் ராசியில் வந்து செவ்வாய் நீசமாகிறார். நல்லா பாருங்கள், 10 உங்களுடைய புகழ் அந்தஸ்து கௌரவத்துக்குள்ள அதிபதி வந்து நீசமாகிறார். அப்போ தொழில் உள்ள கரகன் வந்து உங்களுடைய அமைப்பில் நீசமாகும்போது கொஞ்சம் ஒரு சில தொழில் ஸ்தானத்தில்
கொஞ்சம் கவனத்தோட பயக்கணும். குழந்தைக்குள்ள கிரகம் வந்து நீசமாகும் போது அப்போ ஆழ்மன எண்ணங்கள், பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல ஒரு சில நீசமாகும்போது கொஞ்சம் தாமதப்படுத்தி கொடுப்பார். ஏன்னா அந்த செவ்வாய் வந்து நீசமாகும்போது அந்த விஷயத்தை கண்டிப்பாக பண்ணுவார். உங்களை நீசமாகும்போது என்ன பண்ணுவார்னா சளி தொந்தரவு, சுவாச பிரச்சனை, இது மாதிரி சின்ன சின்ன உபாதையில் குணந்து காட்டுவார். இப்போ குழந்தையுடைய எண்ணத்தை, பாசத்தை அதிகப்படுத்தி காட்டுவார். இப்போ தொழிலோட நீசமாகும்போது என்னமாகும், அந்த எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். தொழிலை பற்றி அதிகமாக சிந்திப்பீங்க, மதிப்பு மரியாதை அதிகமாக சிந்திக்கிறாப்புல வரும். இதுதான் இந்த செவ்வாய் பகவுடைய செய்யக்கூடிய வேலை. செவ்வாய் நீசமரம் அதில் கொஞ்சம் கவனத்தோடு நம்ம பயணிச்சுக்கணும். அதாவது உங்களுக்கு உங்கள் ராசியிலே அந்த தலைப்பகுதி, தலை சார்ந்த பகுதி, சின்ன சின்ன சளி தொந்தரவு, சுவாச பிரச்சனை, கண் சார்ந்த பிரச்சனை, நீர் சார்ந்த பிரச்சனை, சின்ன சின்ன உபாதை உணர்ந்து காட்டுவார். ஆனால் பெருசாக ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருந்துட்டால் பெருசாக தாக்கத்தை கொடுக்க மாட்டார். அதுக்கு முன்னாடி கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க, மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் ஆகுதா, இந்த செவ்வாய் மட்டும் பார்க்கக்கூடாது, மற்ற கிரகத்தோட சப்போர்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். உங்கள் ராசிலே பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இருப்பார். அதே மாதிரி பார்த்தோன்னா 4ஆம் இடத்துல பார்த்தோன்னா கேது பகவான் இருக்கார். அதாவது உங்களுடைய துலா ராசியில். அதே மாதிரி பார்த்தோன்னா 8ஆம் இடத்துல பார்த்தோன்னா உங்களுக்கு அஷ்டம சனின்னு சொல்லி இப்போ கொஞ்சம் அச்சமாக ஒரு பயத்தில் இருப்பீங்க. எப்போ இருந்துன்னா இந்த ஜனவரி 17 எனக்கு நிறைய பேர் ஜாதகத்தை அனுப்பி கேட்குற முதல் கேள்வி என்னென்னா அஷ்டம சனி எனக்கு எதுவும் பாதிப்பை கொடுக்குமா. அப்போ விதி ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது தான் தெரியுது. சனி பவன் நல்லா இருந்துட்டால் உங்களுக்கு நான் கேட்டேன் ஒரு ஜாதகத்தில் அஷ்டம சனி நல்லா, சனி பவன் அவருக்கு மிகப்பெரிய யோகத்தில் உட்காந்தார். அப்போ எடுத்து பார்க்கும்போது சனி பவன் நல்லா இருக்கும்போது ஜனவரி 17க்கு அப்புறம் உங்களுக்கு வருமான சார்ந்த விஷயம் எந்த ஒரு பாதிப்பு இல்லாமல் நார்மலாக போணுச்சான்னு கேட்டேன். கண்டிப்பாக ஆமாங்க, நல்லபடியாக இருந்தால் எனக்கு எதிர்பார்த்த தன வருமானம் வந்துச்சுங்கிற ஒரு வார்த்தையை வச்சாங்க கடகராசிக்காரங்க. அப்போ பாருங்கள், நான் கடகராசிக்கு அடித்து சொல்லியிருந்தேன். என்னுடைய வீடியோ பார்த்துட்டு அவங்க காலே பண்ணாங்க. எல்லாரும் அஷ்டம சனி பயமுறுத்தி சாப்பிட சொன்னாங்க. நான் நீங்கள் ஒரு நல்ல பலன் சொல்லியிருந்தீங்க, அதனால தான் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறக்காண்டி தான் நான் உங்களுக்கு கால் பண்ணேன். ஏன்னா அஷ்டம சனிங்கிறது பார்த்தோன்னா எங்களுக்கு பெருசாக பயந்து போயிருந்தா, இது அஷ்டம சனி வந்த பிறகு தான் எனக்கு வீடு, இடம், பூமி இது எல்லாமே வந்துச்சு, நல்ல ஒரு அனுகூலமாக இருந்துச்சு. எதிர்பார்த்த தன வருமானம் திடீர்னு வந்திருக்கு அவருக்கு. அப்போ அவர் அந்த அஷ்டம சனி பாருங்கள் மறைமுக வருமானத்தை கொடுத்துருக்காரு. அப்போ ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம ஒரு கன்ஃபார்மாக ஒரு முடிவு எடுக்க முடியும். எடுத்தவொன்னே அஷ்டம சனி வந்துருச்சு தாக்கத்தை கொடுக்கணும் முடிவு பண்ணக்கூடாது. அப்போ ஜாதகத்தில் சனி பகவான் கெட்டு போய் இருந்தால் தான் இந்த சனி உங்களை பாதிக்கும். நல்லா தெரிஞ்சுங்க. தயவு செய்து பயப்பட வேண்டாம். உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் எப்படி சொல்லி பயந்துக்கிட்டு கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக மாறும். புரியுங்களா? இப்போ அஷ்டம சனி வந்து பொதுவாக அந்த கடகராசி ஒரு அச்சத்தில் இருந்திருப்பீங்க. அடுத்து பார்த்தோன்னா இருந்தாலும் குரு அடுத்து என்ன இன்னொரு அச்சத்தில் என்ன கடகராசியாக இருக்காங்கன்னா 10ல் குரு வரப்போறாரு. அங்கே பதவியை பறிப்பட்டு கொடுத்துருவாரா, வேலையில் பிரச்சனை கொடுத்துருவார், தொழிலில் பிரச்சனை கொடுத்துருவார். நல்லா அதெல்லாம் பயப்படவே வேண்டாம். அவர் பயணிக்கும் நட்சத்திரத்தை பொறுத்து அங்கே மாறுபடும் பலன். நல்லா பார்த்துக்குங்க. எடுத்தவொன்னே அந்த குரு பகவான் பொதுவாக போய் பயணிக்கூடிய முதல் நட்சத்திரமே பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் இறங்குவார். அஸ்வினிங்கிறது பார்த்தீங்கன்னா கேதுவுடைய நட்சத்திரம். கேது உங்களுக்கு எங்கே இருக்கார் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் நிற்கும் போது வீடு, இடம், பூமியை தான் அவர் எடுத்தவனே ஆக்டிவேஷன் பண்ணுவார் தவிர மற்றபடி வேலையாக இங்கே பறி கொடுக்க விட மாட்டார். அதனால வேலை உத்தியோகம் கடகராசிக்கு எக்காரத்தை கொண்டு தடை தாமதமாகாது. இதனால தான் இதையும் நான் உங்களுக்கு தெளிவுபடுத்திக்கிறேன். ஏன்னா எல்லாரும் 10ல் குரு 8ல் சனி அவ்வளோதான் கடகராசி தொலைஞ்சான் அப்படிங்கிற ஒரு அச்சத்துக்கு எல்லாரும் போவீங்க. தயவு செய்து அந்த அச்சம் வேண்டாம். ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கிட்டு நீங்கள் பயணிங்க, மிகப்பெரிய ஒரு வெற்றியை பார்க்கலாம். ஒரு சில பேருக்கு சனியும் குருவும் பலம் இழந்திருந்தால் கண்டிப்பாக அந்த பாதிப்பை பார்க்காம இருக்க முடியாது. கண்டிப்பாக ஒரு சில தடைகளை கண்டிப்பாக சந்திப்பாங்க. ஜாதகம் நல்லா இல்லைனா ஜாதகம் நல்லா இருந்தால் இது மிகப்பெரிய யோகத்தை கண்டிப்பாக பார்த்தோம். ஜனவரி 17க்கு அப்புறம் நீங்கள் பார்த்துருக்கலாம். உங்களுக்குள்ளே ஒரு சேஞ்ச் கண்டிப்பாக நடந்திருக்கும். எல்லாருமே இப்போ இந்த வீடியோ பார்க்குறோம் கடகராசிக்கு பாருங்கள், உங்களுக்குள்ளே ஒரு சேஞ்ச் கண்டிப்பாக நடந்திருக்கும். இந்த அஷ்டம சனி வரும்பொழுது சேஞ்ச் பண்ணாமல் கண்டிப்பாக இருக்க மாட்டார். வேலையை சேஞ்ச் பண்ணியிருப்பார், உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணியிருப்பார், குடும்ப வருமானத்தில் சேஞ்ச் பண்ணியிருப்பார், எடுத்தான வருமானத்தில் ஒரு சில பிரச்சனை கொடுத்துருப்பார். நிறைய விஷயத்தை அந்த சனியுடைய பாதிப்பு இருந்தால் கண்டிப்பாக நடந்திருக்கும். சரிங்களா? தொழில் ரீதியில் ஒரு சில தடையில் கொடுத்துருப்பார். அப்போ பார்த்துக்கிற ஜாதகத்தை பார்த்து பயணிக்கும் போது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். உங்கள் அமைப்பு பிரகாரம் பார்க்கும்போது பார்த்தோன்னா 12ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார், 10ஆம் இடத்துல ராகு, புதன், குரு, இது எல்லா கிரகமும் சேர்ந்து இருக்குது. சரிங்களா? உங்கள் அமைப்பில் 10ல் ராகு சேர்ந்தாவே பார்த்தோன்னா ராகு என்னென்னாங்க 10 இங்கே பெருக்க ஆரம்பிக்கும். நல்லா பாருங்கள், 10ல் ராகு இருக்குது உங்களை வெளியில் உங்களை கொண்டாடும். அப்போ தொழிலில் மிகப்பெரிய ஒரு லாபத்தை, ஒரு பெருங்கொண்ட பணத்தை நீங்கள் பார்க்கணும். ஏன்னா குரு ராகு சேர்க்கை வந்துருச்சு. இப்போ இந்த குரு ராகு சேர்க்கை ஒரு சில பேருக்கு ஜாதகத்தில் குருவும் ராகும் நல்ல இடத்துல இருந்துட்டார், நல்லா லாபத்தில் போய் ராகு உட்காந்துருக்காருன்னா என்ன பண்ணுவார்? இப்போ லாபத்தை அள்ளி கொடுத்துருவார். தொழிலை என்ன பண்ணுவார்? லாபத்தை பெருக்கி கொடுத்துருவார். அப்போ இந்த கடகராசிக்காரங்க எதற்கார்த்தம் கொண்டு அங்கே எந்த ஒரு கிரகம் வந்தாலும் அந்த கிரகத்தையே தவிர தன்னை நீங்கள் மாற்றிடுங்க. கண்டிப்பாக எந்த ஒரு பிரச்சனை தான் சால்வ் பண்ணி மேலே வந்துடலாம். இதுதான் என்னுடைய குருநாதர் சொல்லி கொடுத்தது. இந்த குருநாதர் சொல்லுவார், எதுலேயுமே யாரையும் பயமுறுத்தாதீங்க. எந்த ஒரு ஜாதகம் பார்க்குறீங்கன்னா இந்த கிரகம் சொல்லி பயமுறுத்தாதீங்க. அதுக்கு என்ன சொல்யூஷனோ அதை கொடுத்து அதை பரிகாரங்கள் மூலமாக நிவர்த்தி பண்ணுங்க சொல்லி என்னுடைய குருநாதர் சொல்லியிருக்காரு. அதனால தான் சொல்கிறேன், எந்த கிரகத்தை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டாம். வரக்கூடிய காலகட்டம் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக கண்டிப்பாக போகும். அதனால் தைரியமாக பயணிக்கலாம் கடகராசிக்காரங்க. இப்போ இந்த செவ்வாய் கிரக பயிற்சி என்ன பலனை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லி ஒரு பொதுவான ஒரு பலனை பார்ப்போம். இப்போ விதிஜாதத்தை எடுத்து பார்த்துக்கோங்க. பொதுவாக பாருங்கள், செவ்வாய் வந்து உங்கள் ராசியிலே இருக்கிறாரு. அவர் பயணிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கண்டிப்பாக கொடுப்பாரு.
இதில் என்னென்னா செவ்வாய் பயணிக்கும் முதல் நட்சத்திரமே எடுத்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரத்தில் போவார். அப்போ கடகராசிக்கு குருவுடைய நட்சத்திரத்தில் போகும்போது குருங்கிறது பார்த்தோன்னா உங்களுக்கு 6ஆம் வீட்டு அதிபதி 9ஆம் வீட்டு அதிபதி சாரத்தில் நிற்கும் போது குரு ஆல்ரெடி 10ஆம் இடத்துல பயிற்சியாகி உங்களுக்கு நிற்கிறார். அப்போ 10ங்கிறது என்ன, தொழில், உத்தியோகம், வேலை, ஆன்மீகம், இதெல்லாம் 10ஆம் பாவம் தானே. அப்போ உங்களுடைய பட்டம், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே கொடுத்துருவார். அதாவது இந்த செவ்வாய் போகும்போது அவருடைய குருவுடைய சாரத்தில் நிற்கும்போது அப்போ குருங்கிற தொழில் ஸ்தானம், உத்தியோகஸ்தானம், வேலை, உத்தியோகம் இது எல்லாமே உங்களுக்கு அனுகிரகத்தை கொடுக்கணும். செவ்வாய் ஜாதகத்தில் நல்லா இருந்தால் அந்த விஷயம் எல்லாமே நடந்துடும். செவ்வாய் பலம் இழந்துட்டாருன்னா வேலையில், உத்தியோகத்தை, தொழிலில் ஒரு சில முடக்கங்கள் கண்டிப்பாக இருக்கும். இதுதான் விஷயம். சரிங்களா? அடுத்து போகக்கூடிய நட்சத்திரம் எடுத்து பார்த்தீங்கன்னா மே மாதம், அதாவது 16ஆம் தேதிக்கு அப்புறம் பூச நட்சத்திரம் நிற்பார். கடகராசியில் அவர் இறங்குவார். யார்? செவ்வாய் பகவான் இறங்குவார். ஏன்னா செவ்வாய் கிரக பயிற்சி பார்க்கும்போது, செவ்வாயை எடுத்து பார்க்கும்போது அந்த நட்சத்திரம் போகும்போது 8ஆம் வீட்டு அதிபதி சாரத்தில் நிற்கிறாரா, ஒரு சில பேருக்கு திடீர்னு யோகத்தை கொடுத்துருவார். திடீர் யோகனா எதிர்பார்த்த தன வருமானம், தொழிலில் ஒரு மாற்றத்தை கொடுப்பார். படிப்பு கல்வியில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருவார். இடம் விட்டு இடம் போனால் ஒரு சிறு நல்ல விஷயத்தை ஏற்படுத்திடுவார். அதாவது ஜாதகத்தில் அதாவது இந்த செவ்வாய் பகவான் நல்லா இருந்திருந்தால், செவ்வாய் பகவான் நல்லா இருந்துட்டாருன்னா நான் சொன்ன விஷயம் எதிர்பார்த்து திடீர் வருமானம், திடீர் சிந்தனை உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும் இந்த காலகட்டம். அடுத்து போகக்கூடிய நட்சத்திரம் பாருங்கள், ஜூன் மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் போகக்கூடிய அடுத்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஜூன் 18 25 மட்டும் யாருடைய நட்சத்திரம் போகிறனா ஆயிலியம் புதன் பகவானுடைய நட்சத்திரம் நிற்பார். அப்போ அந்த புதன் யார் உங்களுக்கு, இந்த உங்கள் அமைப்புக்கு 3ஆம் வீட்டு அதிபதி, 12ஆம் வீட்டு அதிபதி, 10ஆம் இடத்துல தொழிலில் போய் கர்மஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்காரு. அப்போ என்ன பண்ணுவார், சளி, ஒரு சில பேருக்கு செவ்வாய் பலம் இழந்தால் சளி தொந்தரவு, சுவாச பிரச்சனை, சின்ன சின்ன உடல் உபாதைகள், தொழிலில் ஒரு விரயங்கள், லாபம் எதிர்பார்த்த ஒரு எல்லாமே ஒரு தாமதப்படுத்தி கொடுத்துருப்பார். ஆனால் இது எல்லாமே ஜாதக ரீதியில் அதாவது புதன் நல்லா இருக்கணும். புதன் நல்லா தான் நான் சொன்ன லாபம் சார்ந்த விஷயம், வருமானம் சார்ந்த விஷயம் எல்லாம் நல்லபடியாக வரும். அது மட்டும் இல்லைங்க, மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குது. இந்த கிரகங்கள் பலம் இழந்தாலும் மற்ற கிரகமான சூரிய பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறார். 2ஆம் வீட்டு அதிபதி, லாபஸ்தானாதிபதி 11ஆம் இடத்துல இருக்கும்போது அங்கே லாபங்கள் வரும். அப்போ அரசாங்கம், அரசு தொடர்பு மூலமாக நிறைய நல்ல விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் உணவு சம்பந்தப்பட்ட தொழிலை பார்க்கணும்னா உணவு சார்ந்த தொழில் நல்லபடியாக போகும். எந்த ஒரு தடை இல்லாமல் அதிகமாக போகிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. புதன் போகக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் இடத்துல புதன் வர்றது மிகப்பெரிய யோகம். அப்போ புத்திக்குள்ள கிரகம் உங்களுக்குள்ள வருதுன்னா புதன் சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது 11ஆம் வீட்டு அதிபதி, 4ஆம் வீட்டு அதிபதி சாரத்தில் நிற்கும் போது வீடு, இடம், பூமி சார்ந்த விஷயம் நீங்கள் நிறைய செலவு மாதிரி பண்ணுறாப்புல வரும். ஏன்னா செவ்வாய் வந்துட்டாருன்னா இடம், பூமி தான். அப்போ இடம், பூமி சார்ந்த விஷயம் ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கணும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு. அப்போ ஏதாச்சும் ஒரு கேக்கு யூனிஃபார்ம், அரசாங்க வேலை பார்க்குறவங்க, அரசு சம்பந்தமாக, இந்த காவல்துறை யூனிஃபார்ம், ராணுவ சம்பந்தமாக வேலை பார்க்குறோம், அவங்களாம் பார்த்தீங்கன்னா மிக அற்புதமாக வர்றதுக்கு இந்த காலகட்டம் கண்டிப்பாக கொண்டு போகும். அதே மாதிரி போய் சுக்கிர பகவான் எடுத்து நிற்கும் போது சுக்கிரன் ஆல்ரெடி உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்காரு. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா போகக்கூடிய நட்சத்திரம் திருவாதிரை, புதனபூசம். அதாவது போகக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் அவர் போகக்கூடிய நட்சத்திரம் வந்து 2 நட்சத்திரம் தான். திருவாதிரங்கிறப்ப தான் ராகுடைய சாரத்தில் நிற்பார். அடுத்து பார்த்தோம்னா புனர்பூசம், அதாவது குருவுடைய சாரத்தில் நிற்கும் போது பார்த்தோம்னா இது 2 கிரகமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகுவும் குருவும் சேர்ந்து 10ஆம் இடத்துல இருக்கும்போது அங்கே எல்லாமே தொழிலுக்குள்ள கிரகம் தான் ஸ்ட்ராங்காக நடக்குது. வேறு எந்த ஒரு பாதிப்பையும் கடகராசிக்கு இங்கே கொடுக்க வரல. நான் நல்லதான் பண்ணுவேன்னு சொல்லி இந்த சுக்கிர பகவான் இங்கே செய்வார். 12ஆம் இடத்துல சுக்கிர இருந்தால் மகாலட்சுமி யோகங்கிறாங்க. அப்போ மகாலட்சுமி வருமானங்கள் இங்கே எந்த ஒரு குறை இல்லாமல் கண்டிப்பாக வரது வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் குடுக்கல் வாங்குறதுல, காசு பணத்தில் கொஞ்சம் கவனத்தோட பயணிக்கிறது நல்லது. என்னை பொறுத்தவரையும் கடகராசிக்காரங்க எதுலையுமே பயணிச்சு போகிறது மிகப்பெரிய அனுகூலத்தை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தோம்னா அடுத்து பார்த்தோம்னா இந்த சனி பகவான் போகிற நட்சத்திரம் சதய நட்சத்திரம் ராகுடைய சாரத்தில் நிற்கிற. ராகுடைய சாரத்தில் நிற்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்க மாட்டார். ஏன்னா ராகு உங்களுக்கு 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் இருக்கும்போது இங்கே பாதிப்பு வராது. அதனால தான் சொன்னேன் அஷ்டம சனி உங்களை பாதிக்காது அப்படிங்கிற அனுகூலத்தை சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா மெயினாக உத்தியோகம் சார்ந்த விஷயம் உங்களுக்கு எப்படி இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லபடியாக போகும்னா கண்டிப்பாக வேலை உத்தியோகத்துக்கு கிரகமானவர் யாருன்னா குரு ஆல்ரெடி 10ஆம் வந்துட்டார். சில பேருக்கு இப்போ இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் நிறைய பேர் வேலையை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக வேலை கிடைக்கிறது அதிகமாக வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் வேலைக்கு முயற்சி பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இனிமேல் வரக்கூடிய காலகட்டம் வேலை உத்தியோகம் கண்டிப்பாக அமைகிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு உண்டு. அடுத்து பார்த்தோம்னா குடும்பம், வருமான சார்ந்த விஷயம் எப்போதுமே தடை இருக்காது. இந்த எப்போதும் என்னுடைய வார்த்தை தான். ஃபஸ்ட்டு கடகராசி குருவுடைய பார்வை 2ஆம் இடத்துல பதிச்சுக்கிட்டே இருக்கனால அங்கே வருமானத்தை எக்காரதும் தடவே பண்ண மாட்டார். அப்போ காசு பணத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார் குரு. எந்த ஒரு அஷ்டம சனி இருந்தாலும் சரி இங்கே குருவுடைய பார்வை உங்கள் சிம்ம ராசியில் சூரிய வீட்டில் படுறதுனால இங்கே சூரியன் சம்பந்தமாக, அரசு சம்பந்தமாக நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். படிக்கிற மாணவிகளுக்கு நல்லபடியாக போகும். வெளிநாடு, வெளியூர் வருமானம் பார்க்கறவங்க மிகப்பெரிய அற்புதமாக இருக்கும். மெயினாக மருத்துவத்துறை சார்ந்த விஷயம்
யாரெல்லாம் கடக ராசியில் இருக்காங்க அவங்களாம் பாருங்கன்னா அற்புதமாக வரக்கூடிய காலகட்டம் சிறப்பாக கொண்டு போகும். வெளிநாடு வெளியூர் மூலமாக நிறைய வருமானங்கள் வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. எடுத்து பார்த்த உடம்பு பிரச்சனை யாரெல்லாம் அஷ்டம சனி வந்தவனே சில பேர் மருத்துவ செலவு சார்ந்த விஷயம் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு இந்த மாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். பெருசாக ஒரு தாக்கத்தை கொடுக்காம நல்ல ஒரு அனுகூலம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குரு வந்து சுகஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்போது பார்த்தா 4ஆம் இடத்தை பார்க்குறாருன்னா டேரெக்டாக உங்கள் உடம்பு சுகத்தை சரி பண்ணி கொடுத்துருவார். அப்போ உடம்பு சார்ந்த பிரச்சனை தீர்வாயும் உங்களுக்கு முடிவுக்கு வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு உங்கள் ராசியில் வந்து நீசமாகறதுனால என்ன நீசமாகணும் 10 உங்களுடைய 5 நீசமாகுது. அப்போ உங்களுடைய பூர்வீகம் உங்கள் மனசு சார்ந்த விஷயம் கொஞ்சம் மன பலம் கொஞ்சம் மன குழப்பத்துக்கு கொஞ்சம் ஆளாகுவீங்க. மற்றபடி பார்த்தா பெருசாக எதுவும் தாக்கத்தை அவர் கொடுக்க மாட்டார். அதே மாதிரி பார்த்தா உங்கள் ராகு பகவானும் கேது பகவானும் உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் உடம்பு சுகத்தில் கொஞ்சம் ஒரு தாமதமாக இருந்திருக்கும். ஒரு மன நிம்மதி இல்லாமல் ஒரு மன குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. எதிர்பார்த்த அளவுக்கு கொஞ்சம் எல்லாமே தாமதப்படுத்தி கொடுத்துருப்பாரு. ஒரு சில பேருக்கு திருமண வாழ்க்கையில் மனைவி சார்ந்த விஷயத்தில் ஒரு சில மன வருத்தத்தை கண்டிப்பாக சில பேர் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் ஜாமீன் சார்ந்த விஷயம் கொடுக்கல் வாங்குறதுல ஒரு சில பண சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் தாமதப்படுத்தி கொடுத்துருப்பாரு. ஆனால் இனிமே வரக்கூடிய இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா மிக அற்புதமாக உங்களுக்கு போகிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. எல்லாரும் பயப்பட வேணாம் 10ல் குரு வந்தால் பதவி பறிப்பு அப்படின்னா கிடையாது. 10ல் குரு வந்தால் செல்வத்தை உங்களுக்கு 2ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்காரு. மிக அற்புதமாக வரது வாய்ப்பு இருக்குது. சில பேர் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க தயவு செய்து சொல்கிறேன் குழந்தை பாக்கியம் உங்களுக்கு இனிமேல் கிடைக்கும். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம் அனுகூலமாக வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் வந்துட்டாங்கன்னா வீடு இடம் பூமி சொத்து இது எல்லாமே வாங்குறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நிறைய பேர் வீடு கட்டாதவங்க இந்த நேரத்தில் வீட்டு வேலையை ஆரம்பிக்கிறது மிகப்பெரிய அற்புதத்தை உங்களுக்கு கொடுக்கும். அதாவது இந்த மே மாதம் 10 ஜூன் 25க்குள்ள உங்களுக்கு வீடு இடம் பூமி சொத்து இது எல்லாமே கிடைக்கணும். அதாவது இந்த கடக ராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான ஒரு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக பயன்படுத்திக்கங்க கடகராசி என்பது. இப்போ நட்சத்திர பலன் பார்த்துருவோம். அதில் வரக்கூடிய முதல் நட்சத்திரம் எடுத்துக்கிட்டே பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க எதுலையுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையான குணம் இருக்கும். எதுலையுமே விட்டு கொடுத்து போகிற குணம் இருக்கும். எதுலையும் அமைதியாக போகிற குணம் இருக்கும். எதுலையுமே ஆன்மீக சிந்தனைகள்கிட்ட அதிகமாக இருக்கும். எதுலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு வேலை பணத்தோட எண்ணங்கள் அதிகமாக நம்முடைய குடும்ப ஃபேமிலியோட சிந்தனை அதிகமாக இருக்கும். எதுலையுமே பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணிட்டாங்க பின்வாங்க மாட்டாங்க. அந்த குணங்கள் அதிகமாக இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு மிக அற்புதமாக வர வாய்ப்பு இருக்குது. தொழிலில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றங்கள் வர வாய்ப்பு இருக்குது. வேலை வாய்ப்பு சம்பந்தமாக நிறைய வெளிநாடு வெளியூர் போகிறதுக்கு ஒரு சில பேருக்கு வாய்ப்பு வரது வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய யோகங்கள் வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது இந்த கடகராசிக்காரங்க. அடுத்து பார்த்தோம்னா அதாவது புனர்பூச நட்சத்திரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம். பூசணத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் பயத்திலே இருப்பாங்க. 8ஆம் இடத்துல சனி இருக்கனால எல்லாமே கொஞ்சம் தொழிலில் உத்தியோகத்தில் எல்லாமே தேடி பிரச்சனையாக வருது, எல்லாமே தடையாக வருது, எல்லாம் தாமதமே ஆகுது, எந்த காரியம் எடுத்தாலும் தாமதமாகணும் ஒரு அச்சங்கள் இருக்கும். ஆனால் பெருசாக உங்களுக்கு தாக்கத்தை கொடுக்க மாட்டார். இனி எல்லாமே இடம் விட்டு இடம் சார்ந்த விஷயம் போனால் அனுகூலமாக வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு வெளியூர் மூலமாக நிறைய அனுகூலங்கள் கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் மனபலம் தைரியங்கள் உங்களுக்கு வரது வாய்ப்பு இருக்குன்னா செவ்வாய் வந்துட்டாருன்னா கொஞ்சம் மன தைரியத்தை கொடுப்பார். இடம் விட்டு இடம் சார்ந்த விஷயம் ஒரு அனுகூலமாக வரது வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு வெளியூர் மூலமாக நிறைய பேருக்கு விபரீத ராஜயோகங்கள் வரது வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேருக்கு படிப்பு சார்ந்த விஷயம் கல்வி சார்ந்த தடை ஆயிருக்கும். இனிமேல் தடை இல்லாமல் தாமதம் இல்லாமல் நல்ல ஒரு அனுகூலமாக வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதாவது பூச நட்சத்திரம் பிறந்தவங்க. அடுத்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அதாவது ஆயிலி நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா ஆயிலி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இரட்டை விதமான குணங்கள் இருக்கும். எதுலையுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிற குணம், குடும்பத்தோட சிந்தனை, குடும்பத்தை பற்றி பற்று அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த காரியம் எடுத்தாலும் சரி 2 பக்கம் முடிவை கேட்பாங்க. கடைசியில் இவங்க தான் முடிவை பண்ணுவாங்க. எதுலையுமே வேகமாக போய் ஒரு வேலையை முடிக்கிற எண்ணங்கள் இருக்கும். கற்பனை திறன்கள்ட்ட அதிகமாக இருக்கும். ஆசைகள் இசை இலக்கியத்தில் ரொம்ப ஈடுபாடு பண்ணக்கூடிய கேரக்டராக இருப்பாங்க. அவங்களுக்கு வரக்கூடிய இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா எந்த காரியம் எடுத்தாலும் உங்களுக்கு புத்தி சார்ந்த விஷயம் உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமாக இருக்கும். எடுக்கிற காரியம்லாம் வெற்றியாகி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. இடம் பூமி சார்ந்த விஷயம் உங்களுக்கு வரது வாய்ப்பு இருக்குது. தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் வர வாய்ப்பு இருக்குது. நிறைய பேருக்கு இடம் வாங்குற யோகமும் கிடைக்கிறதுக்கு இந்த காலகட்டம் வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த தன வருமானம் உங்களை தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. வரக்கூடிய இந்த செவ்வாயுடைய கிரக பயிற்சி கடகராசி என்பதற்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள கிரக பயிற்சியாக அமைகிறது.